ஹாய்ங்க. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக வந்ததுக்கோ இல்லை திரும்ப வந்ததுக்கோ ரொம்ப தேங்க்யூ. ஓகே, நான் லன்ச் ரெசிபியை ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட கொஞ்சம் கதையும் பேசுகிறேன். நான் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லன்ச் டைமில் சவுத் இண்டியன் ரெசிபீஸ் தான் பண்ணுவேன். அதுதான் இங்கே 2 பேருக்கும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் மாதிரி இருக்கும். ஆனால் அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் போரும் அடிச்சிடும் சம்டைம்ஸ். அப்போது ஒரு சேஞ்சுக்கு ஒரு நாள் வேறு ஏதாவது பண்ணணும்னு தோணும். அப்போது இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் பண்ணி சாப்பிடுவோம். என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் மெமரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா எனக்கு ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ்லாம் லன்ச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃபேன்சியாக கூட இருக்காது, ஷேஷ்வான் பனீர் ஒன்றுமே இருக்காது அதில். அது ஒரு சிம்பிள் வெஜிடபிள் ரைஸ் தான். அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சும்மா சாதத்தை தனியாக வச்சு காய்கறியெல்லாம் திருத்தி இந்த ஒரு பட்டை லவங்கம் போட்டு நெய்யில் நல்லா காய வதக்கி சாதத்தை கலந்து கொடுப்பாங்க. ஃபேன்சியாலாம் அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் நான் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா அசால்ட்டாக 2 டப்பா சாப்பிடுவேன். இன்ஃபேக்ட் லன்ச் பிரேக் வரைக்கும் எனக்கு பொறுமையே இருக்காது. ஷார்ட் பிரேக்லேயே எடுத்து பாதி சாப்பிட்டுடுவேன். நான் பண்ணுற இந்த ஷேஷ்வான் பனீர் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் தாங்க தேவை. என்னென்னா பேஷன்ஸோட இவ்வளோ காயையும் குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன்னா கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், ப்ராக்லி அண்ட் கேப்சிகம். அதை தவிர ஃப்ளேவருக்கு பார்த்திங்கன்னா ஆனியன் அண்ட் கார்லிக்கை குட்டி குட்டியாக மின்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா ரெசிபி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சில அண்டர் கிரவுண்ட் ஃபவுண்டேஷன் வேலை பண்ணி ஆகணும். இப்போ சாம்பார்னால் அதுக்கு புளி ஊற போடுறது அந்த மாதிரி. இந்த ரெசிபிக்கு நீங்கள் ரைஸை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, உதிரியாக நல்லா பொலன்னு இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 10 காஷ்மீரி சில்லியை வெந்நீரில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸை பொறுத்தவரை என்னென்னா காய் கட் பண்ணுறது தான் ஒரே வேலை, வேறு எந்த வேலையும் பெருசாக அதுக்கு இல்லை. ஆனால் அந்த ஒரு வேலை பார்த்திங்கன்னா பெரிய வேலை. வெஜிடபிள்ஸ் இஸ் டு ரைஸ் என்ன ரேஷியோ போடணும் அப்படிங்கிறதுமே இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். இப்போ எனக்கு என்ன பிடிக்கும்னா வெஜிடபிள்ஸும் ரைஸும் ஈக்குவலாக இருக்கணும். 50-50 நான் போடுவேன். உங்களுக்கு கம்மியாக பிடிக்கும்னா நீங்கள் கம்மியாகவோ இல்லை ஜாஸ்தி பிடிக்கும்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா ஈக்குவலாக வாயில் ரைஸும் வரணும், வெஜிடபிளும் வரணுங்கிறது தான். நெக்ஸ்ட் இப்போ நான் பனீரை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பனீர் நான் வீட்டிலையே பண்ணின பனீர் இது. உங்களுக்கு அதுக்கும் ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் பண்ணி காட்டுறேன். இதை சும்மா க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஆல் பர்பஸ் ஃப்ளார், இல்லை நான் இந்த ஒரு க்ளூட்டன் ஃப்ரீ ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரிசி மாவு கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி. சைட் பை சைட் பார்த்திங்கன்னா என்னோடய ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் நான் என்ன பண்ணினேன்னா 1 கப்பு ரைஸுக்கு 2 கப்பு வாட்டர், நார்மல் பொன்னி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட விசில் அணைச்ச உடனே கலராமல் ஒரு 10 நிமிஷம் அதை ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் அதை உதிர்த்து போட்டு விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே உதிரியாகவே இருக்கும். இந்த மாதிரி சைனீஸ் ரெசிபீஸ்க்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெயோ இல்லை ஆலிவ் ஆயில், நெய், பட்டர்லாம் யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ நம்ம செசமே ஆயில், அதாவது நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணுறதுக்காகட்டும் இல்லை வெஜிடபிள்ஸை சாட்டே பண்ணுறதுக்கானாலும் சரி. பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு சைடில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஷெஸ்வான் சாஸ்க்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நல்லெண்ணெய் திரும்ப விட்டு அதில் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டை போட்டு நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அதில் நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா ரெட் சில்லிஸ், அந்த காஷ்மீரி ரெட் சில்லிஸ், அதை பேஸ்ட் பண்ணி அதையும் அதில் போட்டிருக்கேன். இதை வதக்கிட்டு அது மேலே ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதங்க விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா அது வதங்கட்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். சைட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பேனை வச்சு நம்ம இந்த வெஜிடபிள்ஸை சாட்டே பண்ண ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தான் பேனை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது மேலே ஆனியன், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் முக்கியமாக வாட்டர் சேர்க்கவே கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ஸோ நல்லா அந்த ஆயிலே வதங்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நீங்கள் மூடி போட்டு கூட வேணால் மூடிக்கலாம். ஆனால் அகெயின் வாட்டர் மட்டும் கண்டிப்பாக சேர்க்க வேணாம். இந்த காயெலாம் நல்லா ரோஸ்டடாக வதங்கின உடனே நம்ம பண்ணி வச்சுருந்த ஷேஷ்வான் சாஸ் இருக்குல்ல, அதை அது மேலே போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை அப்படியே ஃபுல்லாத்தையும் போட்டுற வேணாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரொப்போர்ஷனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சால்ட் நீங்கள் எந்த ஸ்டேஜில் போடணுன்னா இந்த காயெல்லாம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் சாஸை போட்டு அது மேலே ரைஸையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும் போது அந்த ஸ்டேஜில் சால்ட் போட்டால் போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வருது பார்த்திங்களா, அப்படி வந்துச்சுன்னா நல்லா நம்ம சாஸ் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம்.
ஷேஸ்வான் சாஸ் வந்து நீங்கள் வெளியே கூட வாங்கிக்கலாம். ஆனால் நான் ஏன் வீட்லேயே பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு 2 ரீசன் இருக்குது. ஒன்று வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி குவான்டிட்டிகிட்ட தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப அடிக்கடி பண்ண மாட்டோம் இல்லையா, ரேராக தான் பண்ணுவோம். ஸோ அது சீக்கிரமாக எக்ஸ்பயர் ஆகிடும், காலி ஆகாது. ஆல்சோ இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட் வந்து ரொம்ப அன்லிமிட்டடாக கொட்டி கிடக்கும். நீங்கள் ஒரு க்ராசரி ஸ்டோர் போனாலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 50 டைப் ஆஃப் கேக்ஸ், கப் கேக்ஸு, குக்கீஸு, கேண்டீஸ் அது இதுன்னு இருக்கும். ஸோ அப்படியே கண்ணை பறிக்கும். சாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதனால் ஒன்று வாங்க ஆரம்பித்தோன்னா அது ஒரு அடிக்ஷன் இல்லையா, நெக்ஸ்ட்டு வாங்கணும்னு தோணும். அதனால தான் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேக்கேஜ் ஃபுட் எதுவுமே நான் வாங்க மாட்டேன். ஆல்சோ தட் பீயிங் செட், நான் இப்போ பண்ணுறேன் எல்லாத்தையும் வீட்லேயே அப்படின்னா எனக்கு வந்து அதுக்கான டைம் இருக்குது, எனர்ஜி இருக்குது, சப்போர்ட்டிவ் என்வாயன்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்கிறனால தான் என்னால் பண்ண முடியுது. உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குன்னா டோன்ட் ஹெசிடேட், ஜஸ்ட் கோ. கடைக்கு போய் ஒரு சாஸை வாங்கிட்டு வந்து டக்குன்னு ஃப்ரைட் ரைஸை பண்ணிடுங்க. கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ணி நீங்கள் உங்களை புஷ் பண்ணிக்காதீங்க. இன்றைக்கி நான் எல்லாத்தையும் இப்படி பண்ணுறேன், ஆனால் நாளைக்கோ நாளான்னைக்கோ அடுத்த வருஷமோ இல்லை டவுன் த லைன் 5 இயர்ஸ்லேயோ நான் இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன் நான் எல்லாத்தையும் வீட்டிலன்றது நமக்கு தெரியாது. பட் இப்போவும் சரி எப்போவும் சரி என்னோடய இன்டென்ஷன் மாறாது. ஹெல்தி ஈட்டிங் அதை வந்து என்னைக்காக இருந்தாலும் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சமைக்கும் போதோ இல்லாட்டி கிச்சன் வேலை எதாவது பண்ணும் போதோ ரொம்ப கடுப்பாக இருக்குன்னா எனக்கும் அப்படி சம்டைம்ஸ் இருக்கும். ஆனால் அதுக்கான மோட்டிவேஷன் தான் இதுன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது தான் ஒன் ஆஃப் த மெயின் பர்பஸ் ஆஃப் லைஃப். இது கேட்குறதுக்கு காமெடியாக இருக்கலாம், ஆனால் நமக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூன்னு வந்துச்சு அப்படின்னா ஒரு செகண்டில் லைஃப் வந்து பேட் ஆகிடும். நான் ஏதோ பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, பட் ட்ரூத் பில்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஹார்ட் டு ஸ்வாலோ. ஒன் ஆஃப் த மோஸ்ட் சஸ்டெயினபிளான ஒரு ஹெல்த் டிப் ஒன்று நான் சொல்கிறேன். நானும் என் ஹஸ்பண்டும் ஃபாலோ பண்ணுற ஒரு ரூல் என்னென்னா, வீட்டுக்குள்ளே எந்த ப்ராசஸ்டு ஃபுட்டோ பேக்டு ஃபுட்டோ ஜங்க் ஃபுட்டோ வரக்கூடாது. ஸோ நாங்கள் இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, வெளியே போகும்போது நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக அந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணிப்போம். அட் த சேம் டைம் நம்ம அடிக்கடி வெளியே போக மாட்டோம் இல்லையா, சும்மா காசு செலவு பண்ண முடியாது, இல்லை சும்மா வந்து நமக்கு ஆஃபீஸ் இருக்கும், ரொட்டீன் இருக்கும். ஸோ சும்மா வெளில போயிட்டுருக்க மாட்டோம். ஸோ தானாகவே வந்து வெளியே சாப்பிட்றது, அன்ஹெல்தி சாப்பிட்றதுங்கிறது கம்மி ஆகிடும். அண்ட் முக்கால்வாசி நாள் நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக சாப்பிட்டு பழகி போய் டக்குன்னு வெளியே போகும்போதும் நம்ம ரொம்பலாம் அன்ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டோம். இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பார்த்துருந்தீங்கன்னா வெரி கிரேட்ஃபுல். தேங்க்யூ. டாட்டா.